படிக்கலாம், நம்ம டாக்டர் ஆகலாம், என்ஜினியர் ஆகலாம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம், ஆக்டராக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு மரம் எவ்வளோ பெருசானாலும் அதோட வேர் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராத்திரி வீட்டுக்கு போனால் சாப்பாடு தான் சாப்பிடணும். அதனால் விவசாயிகள் அவங்களுடைய கஷ்டம், தண்ணி இதெல்லாம் இல்லாமல் நம்ம ஒரு பக்கம் அட்வான்ஸ் ஆகிட்டே போகிறோம், முன்னேறிட்டே போகிறோம் அப்படிங்கிறது எப்படி முன்னேற்றமாக இருக்கும்னு தெரியல. ஸோ லெட்ஸ் கீப் அவர் ரூட் ஸ்ட்ராங். விவசாயிகளை என்றைக்குமே விட்டு கொடுக்காம நம்மளுடைய வேர்களை ஆழமாக வச்சுட்டு நம்ம வளருவோம்.